ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு ஜானி vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளுடைய புதிய பேர்ட்ஸஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ரீசெண்டாக கொஞ்சம் பேர்ட்ஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம் நம்ம காலனியில் விடுறதுக்காக. இதில் மேக்ஸிமம் எல்லாமே செமி அடல்ட் ஸ்டேஜ் தாண்டினது தான். ஆல்மோஸ்ட் ஒரு 9 months அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு 1 month இல்லை ஒரு 2 months வரைக்கும் நம்ம செப்பரேட் கேஜ்லஸில் வச்சுட்டு அப்புறமா நம்ம காலனியில் ஆட் பண்ணிட வேண்டியதான். அப்புறம் அதுகளுக்கு நெக்கு பக்கத்தில் சின்ன பக்கத்தில் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கிறேன். அது எதுக்காகன்னா மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக. இப்போது லெஃப்ட் சைடில் மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஃபீமேல், ரைட் சைடு மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் மேல். ஸோ கைஸ், உங்களுக்கு இதை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அது எப்படிங்கிறது நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்புறம் கைஸ், என்னோட ஜானி vlogs சேனலை பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அண்டு இன்னும் நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்குள்ள மோட்டிவ் கிடைக்கும் எனக்கு. ஸோ ஸ்டே வித் மீ அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லவ் யூ ஆல்.